நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல சற்று முன் வெளியான ஒரு முக்கியமான பிரேக்கிங் நியூஸ் பத்தி தான் பார்க்க போறோம். அதாவது தமிழகத்தில் பல மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. என்னென்ன மாவட்டங்கள் அப்படின்றதை இப்ப நம்ம பார்த்துடலாம். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைஞ்சுக்கிட்டே வந்துட்டு இருக்கு. நிறைய மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு. ஒரு சில மாவட்டங்கள்ல பாத்தீங்கன்னா வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கு. ஒரு சில மாவட்டங்களுக்கு பள்ளி கல்லூரிகளுக்கெல்லாம் விடுமுறை விட்டுட்டே வந்துட்டு இருக்காங்க. ஸோ இது அப்படியே தொடர்ந்துகிட்டே வருது. அது மட்டும் இல்லாம சென்னை வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை மேல எச்சரிக்கையா விடுத்துக்கிட்டே வந்துகிட்டு இருக்காங்க. இந்நிலையில் இப்ப பாத்தீங்கன்னா பல மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. ஸோ அது என்னென்ன மாவட்டங்கள் அப்படின்றத இப்ப நம்ம பார்த்துடலாம். செங்கல்பட்டு, புதுச்சேரியில் அடுத்த 3 மணி நேரத்தில் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதால் ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அடுத்த 2 மணி நேரத்திற்கு குமரி, நெல்லை, தென்காசி, தேனி, விருதுநகர், கரூர், திருச்சி, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், கடலூர், மயிலாடுதுறை ஆகிய மாவட்டங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. சோ நம்ம குறிப்பிட்ட மாவட்டத்தை சார்ந்த மக்கள் அனைவரும் பாதுகாப்பாக இருக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர். அது மட்டும் இல்லாம நிறைய அணைகள் நிரம்புற நிலையில இருக்கு. சோ அணையை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த கரையோர மக்கள் அனைவரையுமே பாதுகாப்பான இடத்துல இருக்க சொல்லியிருக்காங்க. எல்லாருமே சேஃப்டியா இருந்துக்கோங்க. கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல பயனுள்ள தகவல்கள் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.